Hello aspirants, welcome to Success IAS. In the video, we will TNPSC Group 2 General English New Syllabus Phrasal Verbs and Idioms and Phrases. This is part of the grammar. So, we will join Success IAS General English Test Batch, Paid Test Batch. We will join General Studies Classes and Tests combined. So, in the phrases, part A, first topic, match the following words and phrases in column A with their meaning in column B. So, questions in the madre kepanga abdina, or a sentence kurthata, adla or a phrasal verb eda un underline pani kurthata, adhuk meaning enna abdintra madri kepanga, ilana nala phrasal verbs, idioms and phrases kurthata, adhoda meaning match pandra mari kepanga, okay? Ingla? So, yer kanaway in the phrasal verbs pathiyum, idioms and phrases pathiyum, nama video potruko, so adhu pathinga abdina, old syllabus appo potruko, ana vandha adhle general la nareya idioms and phrases, phrasal verbs, mottama previous year question paper la ketadhu ellame combined a kuduthirpa, and additional avum nareya. So, what kind of questions will come from here? So, that's what you can learn. If you have a grammar, you have a concept same. In the previous year question, you have a questions. So, the previous year question pattern, you can refer to the grammar part. In the model question paper, you can see the previous year question repeated. So, if you have a grammar, you can learn all the new syllabus, new books, new books plus additional arukkardum padichukonga marakama previous year questions refer panikonga so andha material pathinga appadina na previous year questions add panni kuduthirpa so andha videos oda link vandu description la kudukuren paathukonga so already pathinga appadina nama synonyms and antonyms new book la irukkadhukku paathirukom so andha videos check panikonga andha material download panni padikka start panirunga. So, ippa pathinga appadina phrases pathi paakalam. Phrases appadina group of words, okayla? So, in the phrases nama rendu vagaiya pirikalam. One vandu phrasal verbs, innonu vandu idioms and phrases. So, in the phrasal verbs ungalku new book la enga engala kuduthirukangalo adu vandu standard wise kuduthirukke. So, phrasal verb appadina ungalku vandu ippa parts of speech la nam paathirpom. Noun na enna, preposition na enna appadina paathirpom. So, oru verb, oru main verb plus oru preposition or adverb sendu varradha nama phrasal verb appdin solluvom. So in the phrasal verbs pathinga appadina direct ah and the verb ku enna meaning and the preposition ku enna meaning abindra mari illama different ah or meaning irukum so idhu dhaan vandu phrasal verbs so inga parunga set out abindru iruk pathingala so set out appadina edhiyo nama veliya poi vachittu varom set pannittu varom abindrathu kedaiyadhu to begin a journey abindrathu dhaan set out appdin solvanga next pick up indama kelvi pattuvom pick up panikringla abindru kekkuvom pathingala so to get someone from a place idhu dhaan oru thara koopittu varadhukku pey dhaan pick up abindru solvanga. Next, get away. Get away na enna veliya po appdin solra mari. Ana get away appdina to go somewhere for a short break or holiday. Engayad veliya polama appdindrad dhaan get away. See off appdina to adha goodbye solradhukku dhaan enna solvanga na see off appdin solvanga. Get into appdina or bus illa train vandu nama ulla yerrom pathingala enter agrom pathingala adha get into appdin solvanga. Get off appdina or bus vittu or train vittu illa or aeroplane vittu nama veliya varradha get off appdin solvanga. அதே மாதிரி ஏரோப்ளேன் வந்து ஸ்டார்ட் ஆகுது பாத்தீங்களா அது என்ன சொல்வாங்கன்னா டேக் ஆஃப் அப்படினு சொல்வாங்க ஓகேங்களா நெக்ஸ்ட் அது இறங்குது வந்து லேண்ட் ஆன் அப்படினு சொல்வாங்க சோ லேண்டிங் அப்படினு சொல்வாங்க சோ ஃபைட் இல்லனா ஃளைட் அப்படினா என்னன்னா டு டிஃபெண்ட் ஒன் செல்ஃப் ஆர் ரன் அவே சோ நம்மள தற்காத்துக்கிறதுக்காக நம்ம போறது பேர் தான் வந்து தப்பிக்கிறதுக்கு பேர் தான் என்ன சொல்வாங்கன்னா ஃளைட் அப்படினு சொல்வாங்க ஓடி போயிடுறது நெக்ஸ்ட் புட் டு ஃளைட் அப்படினா வந்து யாரையாவது ஒருத்தர் தப்பிச்சு ஓட வைக்கிறதுக்கு பேர் தான் வந்து புட் டு ஃப்ளைட் ஸோ இந்த மாதிரி மீனிங் இருக்கிறது தான் நம்ம ஃப்ரேசல் வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஸோ ஒவ்வொரு ஃப்ரேசல் வேர்பும் வந்து இம்பார்ட்டண்ட்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டுப்பேன் அந்த வீடியோ செக் பண்ணிக்கோங்க ஓகேங்களா ஸோ ஓல்டு சிலபஸ் அதனால படிக்க வேணாம் அப்படின்னு நினைக்காதீங்க ஸோ எல்லா வேர்ட்ஸுமே ஃப்ரேசல் வேர்ப்ஸ் அப்படின்னா காமனாக இதெல்லாம் தான் ஸோ எல்லாமே அதில் பார்த்தாங்கன்னா இதில் பார்த்தாலும் உங்களுக்கு காமனாக தான் இருக்கும் அதில் அடிஷ்னலாகவே நிறைய இருக்கும் அதனால அதையும் சேர்த்து பார்த்துக்கோங்க ஓகேங்களா ஸோ இந்த லுக் ஆஃப்டர் லுக் ஆன் இதெல்லாம் அடிக்கடி கேட்பாங்க முக்கியமாக உங்களுக்கு மேட்ச் அப்போ எந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்னா இந்த ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா லுக் ஆஃப்டர் லுக் இன் டு லுக் அப்பான் அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா ஸோ இந்த மாதிரி நாலு ஒரே மாதிரி கொடுத்துட்டு உங்களுக்கு அதுக்கான மீனிங் மேட்ச் பண்ணுற மாதிரி கொடுப்பாங்க ஸோ அப்போ வந்து நல்லாவே கன்ஃபியூஸ் ஆகும் ஸோ அதனால் பார்த்து வச்சுக்கோங்க ஸோ கிக் ஆஃப் அப்படின்னா டு பிகின் லுக் ஆஃப்டர் அப்படின்னா ஒருத்தவங்கள பார்த்துக்கிறது டேக்கிங் கேர் அப்படின்வாங்க லுக் இன் டு அப்படின்னா ஒரு விஷயத்த இன்வெஸ்டிகேட் பண்ணுறது ஸோ இதான் வந்து ஃப்ரேசல் வேர்ப்ஸ் ஓகேங்களா ஸோ டேரெக்டாக அந்த வேர்போடைய மீனிங் இல்லாமல் நமக்கு இன்டைரக்டாக இன்னொரு மீனிங் இருக்கும் ஸோ இது எப்படி படிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் மக்கப் பண்ணி தான் ஆகணும் சினனம்ஸ் மாதிரி இது வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம மக்கப் பண்ணிக்கணும் ஓகேங்களா ஸோ டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் படித்தா தான் உங்களுக்கு வந்து இது ஞாபகம் இருக்கும் ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க ஓகேங்களா ஸோ இது வந்து 6th டுவெல்த் வரைக்கும் கொடுத்துருக்கேன் ஸோ இது வந்து ஃப்ரேசல் வேர்ப்ஸ் இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் அப்படின்றது
இடியம்ஸ் அப்படின்னா இப்போ நம்ம பழமொழிலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, சுற்றி வளைச்சி ஒரு விஷயத்த சொல்கிறது வந்து இடியம்ஸ், ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷில் அதை இடியம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டைரெக்டாக அதோட மீனிங் மாதிரி இருக்காது. இப்போ எக்ஸாம்பிளாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து இடியம்ஸ். இப்போ நோஸ் கட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், நோஸ் கட் அப்படின்னா டைரெக்டாக போயிட்டு நோஸை கட் பண்ணுறது கிடையாது. ஸோ நமக்கு வந்து மூக்குடையிற மாதிரி ஏதாவது அவமானப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா நோஸ் கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், பேட் எக் அப்படின்னா ஒரு டிஸ்ஹானஸ்ட் பர்சனை தான் என்ன சொல்லுவாங்கன்னா பேட் எக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கெட்டுப்போன முட்டை அப்படின்றது கிடையாது. நம்ம யாரோ ஒருத்தர் நம்ம நம்ப முடியாதோ இல்லைனா டிஸ்ஹானஸ்டான பர்சனை நம்ம பேட் எக் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பீஸ் ஆஃப் கேக் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுக்கு பேர் தான் பீஸ் ஆஃப் கேக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இடியம்ஸ் எதுக்குன்னா கொஞ்சம் பீட்டர் விடுறதுக்காக தான். ஸோ நமக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியும் அப்படின்ட்டு காமிச்சிக்கிறதுக்காக இந்த இடியம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு த பால் இஸ் இன் யுவர் கோர்ட். இது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான இடியம், அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ த பால் இஸ் இன் யுவர் கோர்ட் அப்படின்னா இப்போ டெசிஷன் எடுக்க வேண்டியது உன்னோட டேர்ன், நீ தான் வந்து டெசிஷன் எடுக்கணும் அப்படின்றது தான் த பால் இஸ் இன் யுவர் கோர்ட். அடுத்து சேவ்ட் பை த பெல் அப்படின்னா வந்து லாஸ்ட் மினிட்ல காப்பாற்றுறது, அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா சேவ்ட் பை லாஸ்ட் மினிட் தான் சேவ்ட் பை பெல். ஆன் கிளவுட் நைன் அப்படின்னா வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறது, ரொம்ப பிளெஸ்டாக இல்லைனா ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஆன் கிளவுட் நைன். நெக்ஸ்ட்டு அட் சிக்ஸஸ் அண்ட் செவன்ஸ் அப்படின்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி இருக்கிறது பேர் தான் அட் சிக்ஸஸ் அண்ட் செவன்ஸ். ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. காட் ரெட் ஹேண்டட் அப்படின்னா கையும் கலவமாக மாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் வந்து காட் ரெட் ஹேண்டட். கிக் த பக்கெட் அப்படின்னா வந்து பக்கெட்டை போய் எட்டி உடைக்கிறது கிடையாது, இறந்து போயிட்டாங்க அப்படின்றது தான் ஹி கிக் த பக்கெட் அப்படின்னா ஹீ டைட் அப்படின்ற அர்த்தம். அடுத்து கவுச் பொட்டேட்டோ, யாராவது ஒருத்தர் கவுச் பொட்டேட்டோ அப்படின்னா நம்ம ரொம்ப ஐடியலாக எந்த வேலையும் செய்யாமல் ஒரே இடமா உட்காந்து சாப்பிட்டு டிவி பார்த்துட்டுலாம் இருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தால் அது பேர் கவுச் பொட்டேட்டோ பர்சன் அப்படின்வாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்மார்ட் குக்கி அப்படின்னா கிளவர் பர்சனை ஸ்மார்ட் குக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. பிரெட் அண்ட் பட்டர் அப்படின்னா ரொம்ப தேவையானது, நெசசிட்டிஸ் அப்படின்னு அர்த்தம். பிக் சீஸ் அப்படின்னா அண்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன் அர்த்தம். ஸோ இது ஒவ்வொன்றுமே வந்து படித்து பாருங்கள். ஸோ க்வெஸ்சன் வந்து நியூ புக்குக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, ப்ரீவியஸ் இயர் க்வெஸ்சனுக்கு அடுத்த இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, ஜென்ரலாகவும் அடிஷ்னலாகவும் படிச்சுக்கோங்க. ஸோ கிராமர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்படி தான் அப்ரோச் பண்ணோம். ஸோ இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் 9th புக், 10th புக், 11th புக் அண்ட் 12th புக்கில் இருக்கிறது கொடுத்துருக்கேன். ஸோ இது ஒவ்வொன்றுமே வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பாருங்கள், அப்போ தான் உங்களால் ரீகால் பண்ண முடியும். ஸோ பிரேக் த ஐஸ், ஐஸ் பிரேக்கிங் செஷன்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு பேர் தான் வந்து பிரேக் த ஐஸ் இல்லைனா ஐஸ் பிரேக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ டு மேக் பீப்புள் மோர் ரிலாக்ஸ் எஸ்பெஷலி அட் தி பிகினிங் ஆஃப் த மீட்டிங். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் பார்த்தோம் அப்படின்னா டைம் வந்து ரொம்ப அதிகமாக ஆகும். ஸோ இதை படித்து பாருங்கள், மீனிங் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை வந்து மக்கப் தான் பண்ணணும், இதெல்லாம் கொஞ்சம் மக்கப் பண்ணிக்கணும். ஸோ கொஞ்சம் ஷார்ட்கட் வச்சு மீனிங் புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஐஸ் பிரேக்கிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி, ஸோ நம்மளை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொன்றுத்துக்குமே இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்போ தான் இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் நம்மளால் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ இது படித்து பாருங்கள், இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்கள். விஷ் யூ ஆல் சக்ஸஸ் இன் லைஃப். தேங்க்யூ.